ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நேச்சுரல் ஐடியால என்ன பார்க்க போறோம்னா பொட்டேட்டோ எப்படி முளைக்க வைக்கிறதுன்னு பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போய் எப்படி பொட்டேட்டோ முளைக்க வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட் நான் இந்த மாதிரி ஒரு உருளைக்கிழங்கு எடுத்துக்கிட்டேன். நல்லா முளைச்ச உருளைக்கிழங்க நல்லா எடுத்துக்கிட்டேன். அது ஒன்று. அடுத்த க்ரோ பேக் செட் பண்ணலாம். ஒரு க்ரோ பேக் எடுத்துங்க. அடுத்தது நான் இதில் இது உரம்லாம் போட்டு வச்சிருக்கேன். இல்லை நான் என்னென்ன உரம் போட்டிருக்கேன்னா ஆத்து மணல், சாணி எரு, செம்மண் மூணுத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கேன். இந்த க்ரோ பேக்ல வந்து ஸ்மால் ஹோல்ஸ் எல்லாம் போட்டிருக்கேன். இது எதுக்குன்னா நம்ம அதிகமாக தண்ணி ஊற்றும் போல பாதி இது வெளியில வந்துடணும். ஓகே, இப்போ நம்ம இதில் வந்து மண் போட்டுக்கலாம். ஓகே, நான் வந்து இப்போ வந்து ஃபுல்லாக ஃபில் பண்ணியாச்சு. அடுத்து இப்போ இந்த உருளைக்கிழங்கு வந்து உள்ளுக்குள்ள ஊனிடலாம். நல்லா பார்த்துங்க, ஊனியாச்சு. இப்போ வந்து இந்த லைட்டாக முளப்பு மட்டும் வெளில தெரியணும், எனக்கு லைட்டாக இருக்குது. ஓகே, நல்லா இன்னும் நல்லா அமுக்கி விட்டுட்டு சுற்றி நல்லா மண்ணை வந்து ஃபில் பண்ணிடுங்க. ஓகே, இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்னா அந்த வாட்டர் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நெக்ஸ்ட் வாட்டர் அந்த மாதிரி பிளாஸ்டிக் பாட்டில் வச்சுருக்கோம். இப்போ வந்து சுற்றி நல்லா ஊற்றிக்கலாம். நல்லா பார்த்துங்க, இப்போ சுற்றி ஊற்றிக்கலாம். ஓகே, நல்லா சுற்றி ஆட்டி விட்டுங்க, அப்போ தான் சுற்றி போகும். இது அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதை ஈஸியாக முளைக்க வச்சிடலாம். ஓகே, எனக்கு வந்து சன்லைட் படணும்னால நான் வந்து டெரஸில் வச்சுருக்கேன். உங்களுக்கு எங்கே சன்லைட் அடிக்குதோ நீங்க அங்க வச்சுக்கலாம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கிட்டு ஆல்ல போட்டீங்கன்னா நாங்க போற ஒரு வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்துச்சு. பாய் பாய்.